Praise the Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. நன்றி இயேசுவே. நம்ம நேற்று என்ன கற்றுக்கிட்டோம்னா ரோமர் 10வது அதிகாரம் 17வது வசனம் என்ன சொல்லுதுன்னு கற்றுக்கிட்டோம். இறை வார்த்தையை கேட்க கேட்க விசுவாசம் வரும்னு பார்த்தோம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். விவிலியத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பார்த்தோம்னா உன் விசுவாசம் உன்னை குணமாக்கியது அப்படின்னு தான் இருக்கும். மாறா நான் உன்னை குணமாக்குவேன்னோ உன் ஜெபம் உன்னை குணமாக்கியது அப்படின்னு எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? இல்லை. ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை வார்த்தையை எடுத்து வாயை திறந்து திரும்ப திரும்ப அறிக்கையிடுறது மூலமாக நம்ம விசுவாசத்தை வளர்த்துக்க முடியும். நம்ம விசுவாசத்தை பலப்படுத்திக்க முடியும். நம்ம விசுவாசத்தை பேசுறது மூலமாக விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்குது. விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்குது. நம்ம நேற்று 3 நிலைகள் பற்றி பார்த்தோம். முதலாவது, கடவுளோட வார்த்தை எனக்கு தேவை, இறை வார்த்தை எனக்கு தேவை, இறை வார்த்தையை கேட்கணும், இறை வார்த்தையை முழு உள்ளத்தோடும் புரிதலோடும் கேட்கணும். அந்த வார்த்தை மூலமா கடவுள் எனக்கு என்ன சொல்ல வர்றாரு, அவர் என் கூட என்ன பேச வர்றாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நிறைய நேரங்களில் நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்னா நாம தான் அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கோம், அவர் என்ன சொல்ல வர்றாருங்கிறத நம்ம கேட்க மாட்டோம். மூன்றாவது, இறை வார்த்தையை கேட்பது மூலமா விசுவாசம் நம்மள வளர ஆரம்பிக்குது. ஒன்று இறை வார்த்தை, இரண்டாவது கேட்பது, மூன்றாவது விசுவாசம். இன்றைக்கு நம்ம என்ன கற்றுக்க போறோம்னா விசுவாசம் தரக்கூடிய இறை வார்த்தையை, உயிர் உள்ள ஆற்றல் மிக்க செயல்படக்கூடிய இறை வார்த்தையை, வல்லமை வாய்ந்த இறை வார்த்தையை எப்படி நம்ம உள்ளத்துல ஆழமா பதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இறை வார்த்தையை எப்போ புரிஞ்சு நாம உணர்றோமோ, இறை வார்த்தைக்கு கிரேக்க மொழியில ரேமா என்று அர்த்தம். ரேமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா பேசப்படுகின்ற வார்த்தை. ஆங்கிலத்தில் சொல்லணும்னா ஸ்போக்கன் வேர்ட். வார்த்தை நம்மளோட பேசும். நீங்க நினைக்கலாம், வார்த்தை எப்படி நம்மளோட பேசும்? உதாரணமா நம்ம பார்த்தோம்னா டாக்டர்ஸ் ரிப்போர்ட் எப்படி நம்ம கூட பேசுதோ, டாக்டர் ஒரு தடவை தான் அந்த ரிப்போர்ட்டை நமக்கிட்ட சொல்லியிருப்பார். அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட் நம்ம இந்த சிம்டம்ஸ், அந்த நோயிலோட அறிகுறி எப்பெல்லாம் நம்ம உடம்புல தென்படுதோ அப்பெல்லாம் இந்த நோய் எனக்கு இருக்குது, இந்த நோய் எனக்கு இருக்குதுன்னு நெகட்டிவ் ரிப்போர்ட் நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். அந்த நெகட்டிவ் ரிப்போர்ட் நம்ம கூட பேச பேச பயமும் கவலையும் வரும். அது போலவே கடவுளோட வார்த்தை, இந்த வசனம் நம்ம கூட பேசும் பொழுது விசுவாசம் நம்மள வளர ஆரம்பிக்குது. வார்த்தை நம்ம கூட பேசலைன்னா அதை கேட்க முடியாது. இந்த வசனத்துல விசுவாசம் கேட்க கேட்க வரும் அப்படின்னு இருக்கு. இந்த வசனத்துல 2வது கேட்டல் எதை குறிக்குதுன்னா ஆவிக்குரிய கேட்டலை குறிக்குது. இந்த வசனத்தை, இறை வார்த்தைய அச்சடிக்கப்பட்ட ஒரு எழுத்தா மட்டும் பார்க்காம இந்த வார்த்தையோட அர்த்தத்தை உணர்ந்து நம்ம அதோட குரலை நம்ம கேட்கும் பொழுது நம்ம அந்த வார்த்தையை கேட்க முடியும். கடவுள் வார்த்தை மூலமா நம்ம கூட பேசுறத உணர முடியும். விசுவாசம் அறிவிப்பை கேட்பது மூலமாக வரும். விசுவாசம் அறிவிப்பை கேட்பது மூலமாக வரும். விவிலியத்துல வாசிக்கிறது மூலமா வராது. விவிலியத்தை வாசிக்கிறது மூலமா விசுவாசம் வராது. இந்த அச்சடிக்கப்பட்ட கருப்பு கலர் எழுத்தானது, வார்த்தையானது குரலா உருவெடுத்து உயிருள்ள வார்த்தையா என் கூட பேசும் பொழுது இதை யார் செய்ய முடியும்? ஹோலி ஸ்பிரிட் தான். நான் அந்த வார்த்தையை எனக்கான வார்த்தையா எடுத்துக்கும் பொழுது, கடவுள் வார்த்தை மூலமா என் கூட பேசுறாருங்கிறத நான் உணரும் பொழுது வார்த்தை என் உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிரும். ஆவியானவர் எனக்குள்ள கிரியை செய்யும் பொழுது வார்த்தையோட அர்த்தத்தை புரிதலை உண்மையா உணர்ந்து எனக்கான வார்த்தையா எடுத்து அந்த குரலை நான் கேட்கும் பொழுது, அந்த குரலை திரும்ப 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 நான் கேட்கும் பொழுது என்னுள்ள விசுவாசம் வரும். அந்த விசுவாசத்தின் மூலமா நமக்கு என்ன தேவையோ, கடவுள் எதை விரும்புறாரோ அந்த விசுவாசத்துல மூலமா நம்ம பெற முடியும். அந்த விசுவாசம் மூலமா நமக்கு எதெல்லாம் தேவையோ, கடவுள் எதெல்லாம் விரும்புறாரோ அதை நாம பெற முடியும். இந்த ரேமா வேர்ட், இந்த ரேமாங்கிற வார்த்தை பேசப்படுகின்ற வார்த்தை கடவுளோட வார்த்தையை கேட்கறது மூலமா வரும். வார்த்தையை தியானிக்கிறது மூலமா வரும். நன்றி இயேசுவே, இந்த உண்மையை எங்களுக்கு நீங்க கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி.
இறை வார்த்தையை கேட்க கேட்க விசுவாசம் வரும் எங்க உண்மையை நாங்க அறிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு நீங்க ஒரு எளிமையான ஒரு ஃபார்முலாவை கத்து கொடுத்துருக்கீங்க, அதற்காக நன்றி. பிரச்சனை வரும் பொழுது நான் அந்த உலக பிரகாரமான சிந்திக்கணும்னு அவசியம் இல்லை. இறை வார்த்தையில என் கவனத்தை செலுத்தும் பொழுது அந்த இறை வார்த்தைய கேட்க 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 அந்த வார்த்தை என்னோட பேசுறத நான் பார்க்க முடியும். அந்த வார்த்தை என்னோட பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்குது, அது ஒரு புது தெளிவை கொடுக்குது. நம்ம பிரச்சனை எவ்வளோ பெருசா இருக்கலாம், அந்த பிரச்சனைக்காக கொடுக்கப்பட்ட இறை வார்த்தையை எடுக்கும் பொழுது அந்த வார்த்தை நம்மளோட பேசுறத பார்க்க முடியும். விசுவாசம் வார்த்தையை கேட்பது மூலமாக வரும்னு பார்த்தோம். உதாரணமா அன்னை மரியாதை பற்றி பார்க்கலாம். நாசரேத்துங்கிற ஒரு சின்ன கிராமத்துல வாழ்ந்து வந்தாங்க. வானதூதர் அவங்களுக்கு முன்னாடி தோன்றி என்ன சொன்னாங்க? நீ பயப்பட வேண்டாம், கடவுள் உன்னோடு இருக்கிறார், உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உன் மீது தயவு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு அதே கடவுள் வார்த்தை மூலமா நம்ம கிட்ட சொல்றாரு, அஞ்சாதே, கலங்காதே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உலகம் முடியும் வரை நான் உன்னோடு இருப்பேன் என்று நம்ம கிட்ட சொல்றாரு. இன்றைக்கு நாம பல வகையான இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். பல வகையான உணர்ச்சிகள் நம்மளை மேலோங்கி இருக்கலாம். பல வகையான எண்ணங்கள் நம்மிடம் வரலாம். பெரும்பாலான எண்ணங்கள் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவை பிரிக்கக்கூடியதா, கடவுளோட வார்த்தைக்கு எதிரான எண்ணங்களா இருக்கலாம். நம்ம அந்த பிரச்சனை பின்னாடியோ எண்ணங்கள் பின்னாடியோ போகாம கடவுளோட வார்த்தை என்ன சொல்லுதோ அதையே இரவும் பகலும் தியானிக்கும் பொழுது நம்மளிடம் விசுவாசம் வரும். அன்பின் பரலோக பிதாவே, வாழ்வு தரும் வார்த்தையை நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க, அதற்காக நன்றி. நாங்க இப்போது சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனையானது, சூழ்நிலையானது, எப்படி உம்முடைய சீடர்கள் படகுல புயல் காற்றுல தவிக்கும் பொழுது அவை விசுவாசத்துல பயத்துல மூழ்கினாங்களோ அதே போலவே நிறைய பேர் பயத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் இந்த வைரஸை குறித்து கலங்கி கொண்டிருக்குது. பல வகையான பயத்தை தரக்கூடிய எண்ணங்கள் அவர்களை ஆட்கொண்டிருக்கலாம். நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். நான் கண்ணால காண்பவற்றை நான் நம்ப மாட்டேன், நம்பிக்கையின் அடிப்படையிலே வாழ்றவளா நான் இருப்பேன்கிற ஒரு சத்தியத்தை நம்ம மனதுல பதிப்போம். அந்த சத்தியத்தை மனதில் பதிப்போம். நன்றி இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த வார்த்தையை எங்களுக்கு நீங்க கொடுத்ததற்காக நன்றி. இதை நாங்கள் இரவும் பகலும் இதயத்தில் நிறுத்தி தியானித்து அறிக்கையிடும் பொழுது எங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அது இருக்குது. அதற்காக நன்றி. திருப்பாடல் 1:2-3 வசனம் சொல்லியிருப்பது போல, ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் நீரோடையில் நடப்பட்ட மரம் போல் இருப்பார்கள். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார்கள். தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். அன்பானவர்களே, நீங்க எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை தவிர்த்து கொண்டிருக்கலாம். பல வகையான பிரச்சனை உங்களை சூழ்ந்திருக்கலாம். அந்த பிரச்சனையில உங்க கவனத்தை செலுத்தாம இந்த இறை வார்த்தையை இரவும் பகலும் தியானிப்பவர்களாய், மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை கேட்பவர்களாய் மாறுவீர்களாக. வாயை திறந்து இறை வார்த்தையை திரும்ப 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 அறிக்கையிடுவோம். இவ்வாறு செய்ய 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 நம்மள விசுவாசம் செயல்பட ஆரம்பிக்கும். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். அவை விசுவாசம் உங்களை விட்டு நீங்கி போவதாக. உங்கள் கண்களை மூடியுள்ள திரை நீங்கி போவதாக. பயம் உங்களை விட்டு நீங்கி போவதாக. கவலை உங்களை விட்டு நீங்கி போவதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்களாக. உங்கள் குடும்பம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பார்களாக. மற்றவர்களுக்கு நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்களாக. வாயை திறந்து இப்பொழுது அறிக்கை செய்யுங்க. நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது. நான் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரின் பிரசன்னம் என்னோடு இருக்கிறது. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. இந்த ஆசீர்வாதத்திற்காக நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆமேன், ஆமேன்.